ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவகாசியிலே யாருமே கொடுக்க முடியாத சூப்பரான ஆஃபர். அப்படி என்ன ஒரு ஆஃபர் சிவகாசியிலே கொடுக்காத அளவு கொடுத்துட போகிறோம் அப்படின்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா 100 ஐட்டம் கொண்ட பாக்ஸு. சரிங்களா, இந்த பாக்ஸோட சைஸை பாருங்கள். என்னால் தூக்கவே முடியல, அவ்வளோ பெரிய பாக்ஸு. சரிங்களா, இவ்வளோ பெரிய பாக்ஸு 100 ஐட்டம் இருக்கக்கூடிய பாக்ஸு வெறும் 5000 ரூபாய்க்கு ஃபேமிலி பேக், மெகா விஐபி ஃபேமிலி பேக் அப்படின்னு சொல்லி வெறும் 5000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய ஐட்டத்தை சிவகாசியில் யாருமே கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. 100 ஐட்டம் இருக்கக்கூடிய பாக்ஸ் யாருமே இது வரைக்கும் கொடுத்ததே கிடையாது. ஃபஸ்ட்டு டைம் வந்து நாம் தான் வந்து பண்ணுறோம். இந்த 5000 ரூபா மெகா ஃபேமிலி பேக் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு குடும்பத்துக்கு தேவையான எல்லா பட்டாசும் இருக்கும். நீங்கள் எந்த ஒரு கடையில் போய் வாங்கினாலும் இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு வாங்க முடியாது இந்த பொருள். சரிங்களா, இதை வந்து நீங்கள் சிவகாசியில் நேரடியாக வந்து இதை வாங்கினா என்ன ரேட்டு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 12000 ரூபாய்க்கு கம்மியாக இதில் இருக்கக்கூடிய ஐட்டத்தெல்லாம் வாங்கவே வாய்ப்பே கிடையாது. சரிங்களா, இதில் இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் நான் காட்டுறேன். ஒவ்வொரு ஐட்டமும் என்னென்னு காட்டுறோம். எந்த சேனல்லையாக இருக்கட்டும், எந்த கடைக்காராக இருக்கட்டும், இதெல்லாம் ஓப்பன் பண்ணி காமிக்கவே மாட்டாங்க. இத்தனை பொருள் இருக்குங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் நாம் வந்து அப்படி பண்ணுறது கிடையாது. இதுதான் பொருள், இவ்வளோ ரேட்டுக்கு தான் நம்ம தரோன்னு சொல்லியே நம்ம வந்து சேல் பண்ணுறோம். அதனால் நிறைய கஸ்டமருக்கு நம்மளை வந்து பிடிச்சிருக்கு. நிறைய பேர் வாங்கிட்டு சூப்பராக இருக்குது. அடுத்த வருஷத்துக்கு முன்னாடியே புக்கிங் வேறு பண்ணியிருக்காங்க. இதில் இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் 12000 ரூபா கொடுத்து தான் சிவகாசிலேயே வாங்க முடியும்னு சொல்லிவிட்டு, அப்படின்னா உங்கள் ஏரியாலாம் என்ன ரேட் இருக்குன்னு நீங்களே யோசிச்சு பார்த்தீங்க. கிட்டத்தட்ட 5000 ரூபாய்க்கு கம்மியாக உங்கள் ஏரியாவில் யாருமே தரமாட்டாங்க. சரிங்களா, அதனால நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ரேட்டு என்னென்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கான சூப்பரான வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய ரெகுலர் கஸ்டமராக நீங்கள் ரெகுலர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஆஃபர். என்ன ஆஃபர்னு கேட்குறீங்களா? இந்த வருஷம் நீங்கள் மெகா விஐபி பாக்ஸு ஃபேமிலி பேக்கு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் நீங்கள் இதேமாரி ஏதாவது ஒரு ஃபேமிலி பேக்கை நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா 500 ரூபா கேஷ்பேக்கு. சரிங்களா, பணமாகவே நாங்கள் 500 ரூபாயை பேக்கிங் பண்ணி உங்களோட கிஃப்ட் பாக்ஸில் உங்களுக்கு பணமாகவே கொடுத்துருவோம். அதனால் இந்த வருஷம் வாங்குற எல்லாருக்குமே இந்த ஆஃபர் வந்து உண்டு. என்னோட ரெகுலர் கஸ்டமருக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். அப்படி கணக்கு போட்டுக்கிட்டிங்கன்னா வெறும் 4500 ரூபாய்க்கு இந்த பாக்ஸை நீங்கள் வாங்க போகிறீங்க. என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்னு வந்து பாருங்கள். இந்த பொருளை நீங்கள் நோட் பண்ணி எழுதி வச்சுங்க. 100 ஐட்டம் கொண்ட பாக்ஸை எந்த கடையில் வேணாலும் போய் செக் பண்ணுங்கள். 12000 15000 ரூபாய்க்கு கம்மியாக யாருமே தர வாய்ப்பு கிடையாது. 100% நான் வந்து சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்னு இப்போ பார்த்துடலாம். எடுத்த உடனே சின்ன சின்ன ஐட்டமாக பார்க்க வேணாம். அப்படிங்கிறதால எடுத்த உடனே பெரிய ஐட்டம் என்னென்னு கேட்குறீங்களா? 1K. சரிங்களா, 1000 வெடி சரம், சூப்பரான 1000 வெடி வாலா. சரிங்களா, பட்டாசாக இருக்கும், மிஸ்ஸே ஆகாமல் வெடிக்கும். சரிங்களா, இந்த 1000 வெடி வாலா வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் உங்களுக்கு வந்துடும். இது நீங்கள் தனியாக வாங்கினீங்கன்னாவே உங்களுக்கு 600 ரூபா கிட்ட வந்துடும். ஆனால் நம்ம பாக்ஸில் இது வந்து உங்களுக்கு கிடச்சிக்கும். நீங்களே ரேட் எவ்வளோ வருது அப்படின்னு கணக்கு போட்டு பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கார்ட்டூனு சின்ன குழந்தைங்களுக்காக. சரிங்களா, சின்ன குழந்தைங்களுக்காக கார்ட்டூன் பாக்ஸ் உங்களுக்கு வந்துடும். புல்லட் பாம் வந்து யார் இருக்காருன்னு பாருங்கள். அவெஞ்சர் மூவியில் இருக்கக்கூடிய வில்லன். சரிங்களா, அந்த அளவுக்கு வந்து சவுண்டு சூப்பராக இருக்கும். புல்லட் கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா பிராண்டு. சரிங்களா, இந்த பாக்ஸ் உங்களுக்கு வந்துடும். பெரிய சைஸில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் ஸ்பார்க்கல், இவ்வளோ பெரிய எலக்ட்ரிக் ஸ்பார்க்கல் க்ரீன் கலர் இருக்கக்கூடியது, இதுவுமே உங்களுக்கு கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் சின்ன குழந்தைங்க நிறையா பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. எல்லாருமே கேட்குறது என்னென்னா பப்ஜி கன்று புது மாடலு. சரிங்களா, இந்த பப்ஜி கன்று இந்த மாடல் வந்து எல்லோரும் கேட்குறாங்க. இது நீங்கள் கையில் வச்சு யூஸ் பண்ணலாம், மேலே கூட யூஸ் பண்ணலாம், சட்டையில் யூஸ் பண்ணலாம், எதுவுமே ஆகாது, டேமேஜ் ஆகாது. நீங்கள் குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இதை நிறையா பேரண்ட்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி என்கிட்ட இதை வந்து தனியாகவே வாங்குறாங்க. உங்களுக்கு தனியாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம், நீங்கள் கிஃப்ட் பாக்ஸ்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லா குழந்தைங்களும் விளையாடக்கூடிய பிஜிலி பாக்கெட்டு, பிராண்டட் ஐட்டம், கொக்கரோ போட்டது 2 பாக்கெட் உங்களுக்கு கிடைக்கும். நம்மக்கிட்ட நிறைய ஐட்டம் வந்து 2 பாக்கெட்டாக இருக்கும், 2 பாக்ஸாக இருக்கும். அது எல்லாமே பார்த்துடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 4x4 வீலு, இதில் வந்து ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து எப்படி யூஸ் ஆகும், இந்த வீல் வந்து எப்படி ஒர்க் ஆகும்னு ஆல்ரெடி 8G பட்டாசுங்கிற இந்த சேனலில் வீடியோவாக கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு பட்டாசும் எப்படி வெடிக்கும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் அதில் இருக்குது. அதை நீங்கள் பார்த்துட்டு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்தளவுக்கு ஸ்பீடாக சுற்றுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குருவெடியில் இருக்கக்கூடிய பேரட்டில் வந்து 2 பாக்கெட் உங்களுக்கு கிடைக்கும். இது ரெண்டுமே இந்த ஒரு பாக்ஸ்லேயே உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கிட்கேட். சரிங்களா, கிட்கேட் வந்து இது என்ன பண்ணுறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சடன்னு பொரியும். சரிங்களா, சூப்பராக வந்து பொரியும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நைட்டு யூஸ் பண்ணுறக்கூடிய பொருள் இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எகிரி வரும். அதனால் எதனாலும் செங்கில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். கிஃப்ட் பாக்ஸில் யாருமே கொடுக்க முடியாத ஒரு சூப்பரான ஐட்டம் நம்மக்கிட்ட இருக்குது. அது என்னென்னு கேட்குறீங்களா? இந்த லட்டு வந்து ஏகப்பட்ட சேல்ஸ் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பாருங்கள், சூப்பரான பேக்கிங்கில் வரக்கூடியது. எக்கச்சக்கமான பேர் இதை தனியாக வாங்குறாங்க. இது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லாவே நீங்களும் பாருங்கள்.
இது gift பாக்ஸில் இது வரைக்கும் வச்சு நான் பார்த்ததே கிடையாது. நம்மளோட ஃபேமிலி பேக்கில் மட்டும்தான் இந்த gift பாக்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 5 பீஸ் கொண்டது. இது அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு மாத்திரையில் பெரிய சைஸு. இந்த பாம்பு மாத்திரையில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பாக்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேபி ராக்கெட், சின்ன குழந்தைங்களுக்காக. சின்னங்களும் வெடிக்கலாம், பெரியவங்களும் வெடிக்கலாம். ராக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி தான், ஸ்மால் சைஸு. நெக்ஸ்ட் அது இல்லாமல் எலக்ட்ரிக் ஸ்டோனு 2 பாக்ஸ் உங்களுக்கு கிடச்சிரும். 2 பாக்ஸுமே சூப்பராக இருக்கும். எலக்ட்ரிக் ஸ்டோன் வந்து நிறைய பேர் பகல் யூஸ் பண்ணுறாங்க. இது பகல் யூஸ் பண்ணுறது கிடையாது, இது நைட்டில் யூஸ் பண்ணணும். அது இல்லாமல் கம்பி மாத்தாப்பு இருக்குது பார்த்தீங்களா, கம்பி மாத்தாப்பில் ஃபயர் பண்ணால் தான் எரியும். நிறைய பேர் இதை வந்து யூஸ் பண்ண தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கம்பி மாத்தாப்பில் பற்ற வச்சு இதை வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். போட்டோ பிளாஸ் மாதிரியே தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. கிட்டத்தட்ட இது 2 பாக்கெட் உங்களுக்கு கிடச்சிரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கும்பு சரம். சரிங்களா, கும்பு சாரத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரியல. இதுவும் நைட் யூஸ் பண்ணுறது, இது பகல் வெடின்னு இதையும் நினச்சிக்கிறாங்க. நைட் யூஸ் பண்ணுறது கும்பு சாரம். ட்ராகன் ஃபோடா போட்டிருக்கு. சூப்பராக இருக்குது. படப்படன்னு வெடிக்கும். சின்ன குழந்தைங்க 100 வாலா வெடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்களா, கண்டிப்பாக இதை கொடுங்க. பெரியவங்களுமே இதை யூஸ் பண்ணலாம், ரொம்ப பிடிச்சிருக்கும். கலராக இருக்கட்டும், ரொம்ப அட்டகாசமாக அற்புதமாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த பட்டாசோட சுச்சுவேஷனை பாருங்கள். ஒவ்வொன்றும் டைமண்ட் ஷேப்பில் வருது, ஸ்டார்ஸ் எல்லாம் வர மாதிரி இருக்குது. அது இல்லாமல் 1000 வெடி சவுண்டு வந்து கொடுக்குது. சவுண்டை வந்து பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் இதில் இருக்கக்கூடியது கலரு. சரிங்களா, எல்லோ கலரில் இருக்கக்கூடியது இதுவும் உங்களுக்கு கிடச்சிடும். அது மட்டும் இல்லாமல் கம்பி மாத்தாப்பு பார்த்தீங்கன்னா லேடிஸுக்கு பிடிச்ச ஐட்டம், சூப்பரான பிராண்டட் ஐட்டம். இஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிஜிலி பாக்கெட் நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரில. அல்ட்ரா பிஜிலி பாக்கெட். அல்ட்ரா பிஜிலி பாக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் ஒரு பாக்கெட் வந்துருக்கு, ரெட் கலரில் ஒரு பாக்கெட் இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 2 பாக்கெட் உங்களுக்கு வந்துடும். இந்த அல்ட்ரா பிஜிலி பாக்கெட் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான சவுண்டு இருக்கும். ஹல்க் படம் போட்ட அளவுக்கே சூப்பரான சவுண்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒன்று கூட மிஸ் ஆகாது. சரிங்களா, மிஸ்ஸே ஆகாத வெடிக்கக்கூடிய வெடி. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 பாக்கெட் கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ட்விங்க்லிங் சாட்டையில் இருக்கக்கூடியது. சரிங்களா, கம்பி மத்தாப்பு மாரி இது வந்து நிறைய லேடிஸுக்கு பிடிச்ச ஐட்டம். இது வந்து சாட்டை, இது வந்து சுற்றலாம், சூப்பராக இருக்கும். ஸ்டார்ஸ்லாம் இதில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் பேப்பர் பாம்பு, பெரிய சைஸ் பேப்பர் பாம்பு. எத்தனை சோடு இருக்குது பாருங்கள், இவ்வளோ பெரிய பேப்பர் பாம். சரிங்களா, திரியும் பாருங்கள், நீட்டமாக இருக்கும். ஏன்னா உடனே வெடிச்சிருங்கிறதுனால திரியும் பெருசு. இவ்வளோ பெரிய பேப்பர் பாம்புமே நம்ம gift பாக்ஸில் வந்துடும். ஃபேமிலி பேக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே வெடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன குழந்தைங்க, லேடிஸு, பெரியவங்க எல்லாருமே வெடிக்கக்கூடிய மாதிரி தான் நம்ம வந்து செட் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி சிஸ்டத்தில் இது வரைக்கும் யாருமே எனக்கு தெரிஞ்சு இத்தனை வருஷமாக சிவகாசியில் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு யாருமே கொடுத்ததில்லை. 100 ஐட்டம் பாக்ஸை வந்து வெறும் 5000 ரூபாய்க்கு கொடுக்குறது வந்து சாதாரண இல்லை. இந்த ஐட்டம் வந்து எனக்கு தெரிஞ்சு யார் கொடுத்தல. பக்கத்து கடைக்காரர் கூட நம்மளை கேட்டார், எதுக்குங்க இவ்வளோ கம்மி ரேட்டு கொடுக்குறீங்க, உங்களுக்கு எப்படி கட்டுப்படி ஆகுது அப்படின்னு வந்து கேட்டிருந்தாரு. அவர்கிட்ட நான் சொன்னது ஒன்று தான், எனக்கு ரெகுலர் கஸ்டமர் தான்ப்பா முக்கியம். இன்றைக்கெல்லாம் உங்கள்கிட்ட ஒருத்தர் கடைக்கு வருவாங்க, உன் விலையை கேட்டுட்டு உன்கிட்ட பொருள் வாங்கிட்டு அடுத்த டைம் வரவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு தான் உன் பொருள் இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட வாங்குறவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த வருஷம் வாங்கினாங்கன்னா அடுத்த வருஷம் என்கிட்ட தான் வருவாங்க. என்கிட்ட வாங்கினவங்க மூலிமா ரெக்கமெண்டால் அவங்க 4-5 பேர் நிறைய பேர்கிட்ட சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து என் கடையில் தான் வாங்குவாங்க. அப்படிங்கிறதுனால எனக்கு கொஞ்சமாக லாபம் வந்தால் போதும், நிறையா பேருக்கு இதை கொண்டுட்டு போய் சேர்த்துருவேன். இதனால தான் நான் ரொம்ப கம்மி விலையில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்குது நம்மளோட ஃபேமிலி பேக் விஐபி. இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் இன்னும் இருக்குது, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்காக தான் ஒவ்வொரு ஐட்டமும் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதுக்கு நான் வீடியோஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இன்னும் நிறைய ஐட்டம் இருக்குது, அதையும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா புது மாடலில் இருக்கக்கூடிய கன்னு, ரிங் கேப்ஸு. இதை நீங்கள் சுற்றி விட்டு டப்புன்னு சுற்றிக்கிட்டே இருக்கலாம். சுற்றும் ஒரிஜினல் கன்று மாதிரியே இருக்கும். கிட்டத்தட்ட இருக்கிறதுல ஸ்மால் சைஸு. சரிங்களா, இதில் மட்டும் 3 கன்னை பார்க்க போகிறோம். இந்த பாக்ஸில் 3 கன்று உங்களுக்கு கிடைக்கும். எல்லா கன்னை பற்றியும் பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அன்னம். சரிங்களா, நம்ம 10 குச்சி நெருப்பட்டியில் கூட வந்து பிராண்டட் வந்து மெயின்டைன் பண்ணுறோம். இது நைட்டில் யூஸ் பண்ணக்கூடிய தீப்பெட்டி. ஒவ்வொன்றும் கலரு. சரிங்களா, இது வந்து க்ரீன் கலரு, இது ரோஸு, இது வந்து ரெட்டு. சரிங்களா, 3 கலரு. நீங்கள் நைட்டில் வந்து மத்தாப்போட இது வந்து சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிக்கு சங்கு சக்கரம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய சங்கு சக்கரம். இது உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து பிக் சைஸுங்கிறதுனால நீங்கள் தாராளமாகவே யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் பேப்பர் பாம் பார்த்தோம். சின்ன சைஸு ஈகிள். சரிங்களா, கழுகு படம் போட்டிருக்கக்கூடிய ஈகிள். இது வந்து ஒரு பீஸ் கிடைக்கும். இது சின்ன சைஸ் பேப்பர் பாம் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா போட்டோ பிளாஸ். நிறைய பேர் என்கிட்ட ஆர்டர் பண்ணி தனிப்பட்ட முறையில் வாங்கக்கூடிய போட்டோ பிளாஸ். சிங்சாங் போட்டோ பிளாஸு. சிங்சாங் போட்டோ பிளாஸ்னால் டைமிங் வந்து ரொம்ப அதிகமாக எடுத்துக்கும். சரிங்களா, எலிபென்ட் பிராண்டு ரொம்ப அதிக டைமிங் எடுத்துக்கும். கிட்டத்தட்ட 2 நிமிஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிளிக்னு ஃபோட்டோஸ் எடுத்து தள்ளிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 100 ஃபோட்டோஸ்க்கு மேலே ஒரு இது எடுக்கும். சரிங்களா, ஒன்று 100 ஃபோட்டோஸ்க்கு மேலே எடுக்கும். இதில் இருக்கிற பாக்ஸ் ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே ஃபோட்டோ பிளாஸ் தான். நிறைய பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இது இருக்குது. இந்த ஃபோட்டோ பிளாஸை பெரியவங்க தான் அதிகமாக வாங்குறாங்க. இது உங்களுக்கு ஒரு பாக்ஸே கிடச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது இல்லாமல் நாட்டு வெடியில் ராக்கெட்டு. சரிங்களா, எல்லா திருவிழாலையும் பார்த்துருப்பீங்க. நாட்டு வெடி ராக்கெட்டு எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். 2 பீஸ் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா, நாட்டு வெடி ராக்கெட்டு
ரொம்பவே சூப்பராக இருக்கும். மேலே போயிட்டு வெடிக்கும் சரிங்களா. இது மேலே போகிறது இல்லாமல் வெடிக்கும். நைட்டில் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10 இருக்கக்கூடிய சரம் சரிங்களா. 10 வெடி இருக்கக்கூடிய சரம் ஜெயிண்ட்டு நல்லாயிருக்கும். சவுண்டு சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பட்டாசும் பெரிய சைஸு சரிங்களா. அதனால் 10 இருக்கக்கூடிய சரம் இது நல்லாயிருக்கும். தனித்தனியாக வெடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சாட்டை பெரிய சைஸில் இருக்கக்கூடிய சாட்டை பாக்ஸஸ் வந்து பாருங்கள் தெரியும். இவ்வளோ பெரிய சாட்டை இருக்கக்கூடியது சரிங்களா. இது வந்து லேடிஸ் யூஸ் பண்ணுறது, பெரியவங்க எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய சாட்டை. இதை வச்சு நம்ம நிலப்புருசூராக்கிட்டு எதை வேணாலும் பற்ற வச்சுக்கலாம். இதுலேயும் ஸ்டார்ஸ் வரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கோ வீலு சரிங்களா. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் டிஸ்கோ வீலை பற்றி. இந்த டிஸ்கோ வீல் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்லேயும் சுற்றும் பேக்லேயும் சுற்றும் டபுள் சைடு வந்து சுற்றக்கூடிய டிஸ்கோ வீலு இது வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சங்கு சக்கரம் ஸ்பெஷல்னால் என்ன அப்படின்னா இதில் வந்து கலரும் கூடவே வரும் சரிங்களா. சங்கு சக்கரம் ஸ்பெஷலு சூப்பராக இருக்கும். நார்மல் சங்கு சக்கரம் பிக் சங்கு சக்கரத்தோட ஸ்பெஷல் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு சூப்பரான குவாலிட்டியில் இருக்கும். இது உங்களுக்கு ஒரு பாக்ஸ் கிடைக்கும். இது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து ஃபுல்லாக டயர்ட் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட 100 ஐட்டம் பாக்ஸு பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஐட்டத்தையும் நான் வந்து வீடியோஸாக சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இவ்வளோ கம்மி ரேட்டில் இவ்வளோ குவாலிட்டியாக நம்ம வந்து பொருள் கொடுக்குறோம் அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து தெரியல சரிங்களா. நிறையா சோஷியல் மீடியாஸில் இன்னும் நம்ம வந்து ஸ்ப்ரெட் ஆகலை. அதனால் எல்லாருக்கும் போய் சேரட்டு. நல்ல விஷயங்கிறது எல்லாருக்கும் போய் சேர்ந்தால் தான் ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். இந்தமாரி நிறையா பேர் வாங்கினாங்க அப்படின்னா தான் நம்மளால இந்த ஆஃபர்லாம் தொடர்ந்து பண்ண முடியும். நம்ம ஆஃபர் கொடுத்துமே கம்மி பேர் தான் வாங்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் நார்மலாக எல்லா கடைக்காரங்க மாரி நாமளும் சேல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதுக்காக முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஷோ பண்ணிகிட்டு இருக்க எனக்கே டயர்ட் ஆகுதோ இல்லையோ கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு டயர்டாக இருக்கும். அந்த அளவுக்கு நிறையா பொருள் வந்து நம்ம பார்த்தாச்சு. இன்னும் எக்கச்சக்கமான பொருள் இருக்குது. 100 ஐட்டம் பாக்ஸ்னால் அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கும். பார்த்துருங்க ஃபுல்லாக. இன்னும் நிறையா இருக்குல்ல அதை பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் எடுத்தோன்னு உங்களுக்கு சூப்பரான ஐட்டத்தை காட்டுறேன் பாருங்கள். மெகா சைஸ் அவுட்டு சரிங்களா. கிஃப்ட் பாக்ஸில் இந்தமாரி அவுட்லாம் வைக்க மாட்டாங்க. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ரேட் அந்த அளவுக்கு. மெகா சைஸ் அவுட் பக்கா பிராண்டு சரிங்களா. இது இருக்கக்கூடியது ரெட்டு க்ரீனு 2 கலர் சேர்ந்து வரக்கூடியது. இது உங்களுக்கு ஒரு அப்படியே கிடச்சிரும். ஜீன்ஸ் கம்பெனி. அதுவும் இல்லாமல் ராக்கெட் பாம் ஜோக்கர் போட்டிருக்கக்கூடிய ராக்கெட் பாம்பு. இந்த ராக்கெட் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க யூஸ் பண்ணக்கூடியது. ராக்கெட் மட்டும் கிடையாது, மேலே போயிட்டு வெடிக்கும் சரிங்களா. பட்டாசு இருக்குது இதுக்குள்ளே. அதனால் ராக்கெட் பாம்புங்கிறதுனால பாம்பு இதுக்குள்ளே வச்சுருப்பாங்க சரிங்களா. இதையும் வந்து பார்த்துக்கலாம். ஜோக்கர் பிராண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாக்ஸில் எனக்கு பிடிச்ச ஒரு ஐட்டம் இருக்குது. அது என்னென்னு கேட்குறீங்களா? ஒரு ஐட்டம் கிடையாது, 5 ஐட்டம் இருக்குது எனக்கு பிடிச்சது. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா இல்லையான்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு பீஸு 100 ரூபா வரும். ஒரு பீஸு வந்து 100 ரூபா வரும். பிங்க் கலரில் வரக்கூடிய ஃபவுண்டெயின், ஆரஞ்சு கலரில் வரக்கூடிய ஃபவுண்டெயின், ப்ளூ கலரில் வரக்கூடிய ஃபவுண்டெயின், ப்ளூ டார்க் ப்ளூ தண்ணி ப்ளூன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வரக்கூடிய ஃபவுண்டெயின், க்ரீனில் வரக்கூடிய ஃபவுண்டெயின். கிட்டத்தட்ட இந்த 5 ஃபவுண்டெயினை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த 5 ஃபவுண்டெயினை தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்குறீங்க அப்படின்னா, இந்த ஃபவுண்டெயின் ஒன்று ஒரு கலரு டைமிங் சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் இதில் வந்து அதிகமாக ஸ்டார்ஸ் வரும் சரிங்களா. இதில் வந்து ஸ்டார்ஸ் வந்து நிறையாவே வரும். அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கக்கூடியது. இது ஒரு பீஸ் நீங்கள் தனியாக போய் வாங்கினீங்கன்னா ஒரு பீஸோட விலை 100 ரூபா வரும் சரிங்களா. அந்த அளவுக்கு இது இருக்கும். அந்தளவுக்கு பிராண்டடு போக்கோ பிராண்டு சரிங்களா. அதனால் இதுக்கு வந்து ரொம்பவே ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் கன்று 3 கன்று வச்சுருப்பேன்னு சொன்னால் இது வந்து 2வது கன்று. இது வந்து பார்த்திங்கன்னா ரோல் கேப்ஸில் வந்து வரும் சரிங்களா. ரோல் கேப்ஸ் இருக்கக்கூடியது. இது போட்டு சொல்லலாம். நல்லா பிராண்டடு தான், எதுவும் ஆகாது. எவ்வளோ வேணாலும் வெடிக்கலாம் நீங்கள் சரிங்களா. இது உங்களுக்கு கிடச்சிரும். இந்த கன்று இல்லாமல் இன்னும் நான் 2 கன்று வச்சுருக்கேன், அதையும் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 60 ஐட்டம் தாண்டி இருப்போம். இப்போயே என்னால் ஒன்றும் முடியல. தொண்டெல்லாம் கரகரன்னு இப்போயே சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. ஆனாலும் உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக காட்டணும். ஏன்னா நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்குறது என்ன அப்படின்னா, பொருள் வாங்குற எல்லாருமே ஃபுல்லாக வீடியோவாக போட்டுருங்க, எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு நீங்கள் போடுற வீடியோவில், ஒவ்வொரு பொருளையும் தனியாக காட்டுறீங்க. எந்த ஒரு சேனல்லையோ பட்டாசு கடையில் இதை பண்ண மாட்டிருக்காங்க. நம்ம சொல்கிறது ஒரு பொருளாக இருக்குது, அனுப்பிடுறது ஒரு பொருளாக அனுப்புகிறாங்க. இது ரொம்ப கஷ்டப்படுறது வந்து இதுதான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்த பொருள் இப்போ காட்டுறோமோ இந்த எல்லா பொருளும் மக்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக தான் பொருளை காட்டி வந்து வீடியோ போடுறோம் சரிங்களா. வேறு கடைகள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பொருள் இருக்குதுன்னு லிஸ்ட்டு போட்டு கொடுத்துட்றாங்க. அந்த லிஸ்ட்டில் ஒன்று இருக்குது, வந்திருக்கிற பொருள் ஒன்றா இருக்குது. கேட்டால் லிஸ்ட்டில் இருக்கிறத தான் அனுப்பியிருக்குன்னு சொல்கிறாங்க. நம்மக்கிட்ட அப்படி கிடையாது, வீடியோஸாகவே நம்ம கொடுத்துட்டோம். அதனால் இதில் இருக்கிற எல்லா பொருளும் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும் சரிங்களா. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 40 பொருளுக்கு பக்கம் இருக்குது, பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா கிராக்லிங் பென்சில். இது பெரியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். லேடிஸ்க்கெலாம் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் எதுனால அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த பென்சிலை பற்ற வச்சுட்டு நீங்கள் கை மேலேயே யூஸ் பண்ணலாம், மேலே யூஸ் பண்ணலாம். டைமிங் ரொம்ப நேரம் இருக்கும். கையிலேயே வச்சுக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த சைடு வந்து பற்ற வைக்கணும். ஸ்கை ஷாட் கம்பெனி ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட வீடியோ, இது எப்படி ஒர்க் ஆகுங்கிற வீடியோ ஏஜி பட்டாசுங்கிற இந்த சேனலில் கொடுத்துருக்கேன். ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் கையில் நிலப்பொரு சுட்டால் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கும். மேலே பட்டாலும் ஏதாவது ட்ரெஸ்ஸுக்கெலாம் எதுவும் ஆகாது சரிங்களா. அதனால் இதோட வீடியோ மறக்காமல் போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா வெங்காய வெடி வந்து நம்ம கொடுத்துருக்கோம்.
பேரண்ட்டுக்கே ரொம்ப பிடிக்குது, குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை பேரண்ட்டுக்கே ரொம்ப பிடிக்குது. அதனால நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்காக ஒன்று, பெரியவங்களுக்காக ஒன்று, லேடிஸ்க்காக ஒன்று அப்படின்னு சொல்லி 3 பாக்கெட் வந்து கொடுத்துருக்கோம். 3 பாக்ஸு சரிங்களா. இருக்கக்கூடியது ஒரிஜினலு 50 பீஸ் இருக்கும். ஒன்றில் வந்து 50 வெடி இருக்கும், 150 வெடி இருக்கும் இதில் சரிங்களா. 3 பாக்ஸ் உங்களுக்கு தருவோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சது 100 வெடி சாரம் வாழா. 100 வெடி, 100 வெடினா 100 வெடியுமே நல்லா வெடிக்கும், அந்தளவுக்கு பிராண்டட் ஐட்டம். இதுவுமே நம்மளோட பாக்ஸில் இருக்குது. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஐட்டம் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனாலும் குறைஞ்ச மாதிரி இல்லை, பாக்ஸ் வந்து அப்படியே தான் ஃபுல்லாக தான் இருக்குது. ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு புரிகிற அளவுக்கு ஸ்லோவாக காட்டுறேன். முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டு எனக்கு ஒரு லைக், ஏதாவது கமெண்ட் பண்ணணும், ஏதாவது உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். பெரிய சைஸ் கன்று சொல்லியிருந்து பார்த்தீங்களா, ரிங் கேப்ஸில் வர ஒரிஜினல் கன் மாதிரியே இருக்கும். பெரிய சைஸ் ஆரஞ்சு கலரு, பக்கா பிராண்டு சரிங்களா. இதுக்கு இருக்கக்கூடிய பவர் வந்து அதிகமாக ரோல்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். இதோட 3 கன் வந்து இந்த பாக்ஸ்லேயே பார்த்துட்டோம் சரிங்களா. இதுவும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெரிய சைஸ் பாம்புக்குள் பார்த்துட்டோம், சின்ன சைஸ் பாம்புக்குள் சரிங்களா. இதில் 2 பீஸ் வந்து உங்களுக்கு பாக்ஸ் வந்து வரும். இது வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்சது தான், அதனால் இது வந்து பாம்புக்குள் கொடுத்துருக்கோம். நம்ம வெடிக்கிறதுக்கான எல்லா பொருளும் இருக்குது. ஊரே உங்களை திரும்பி பார்க்கணுன்னா அதுக்கு தேவையான ஒரு பொருள் வேணும்ல, சைரன் ராக்கெட் சரிங்களா. எவ்வளோ பெரிய ராக்கெட்னு பாருங்கள், வீடியோவுக்கு மேலே இருக்குது, என் ஹைட்டுக்கு இருக்குது கிட்டத்தட்ட சரிங்களா. சரியான ராக்கெட்டு. இதில் இருக்குது பாருங்கள், ஓட்டையாக இருக்குது பார்த்தீங்களா. இதிலேருந்து சவுண்டு வரும். சைரன் ராக்கெட்டு செம்ம சவுண்டு வரும். இவங்க வீட்டில் ஏதோ பயங்கரமான வெடி வச்சுருக்காங்க அப்படின்னு சைரன் ராக்கெட் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜீபும்பா பற்றி எல்லாருக்கும் தெரியும், குழந்தைங்க வெடிக்கக்கூடியது. பார்த்தீங்கன்னா பற்ற வச்சோம் அப்படின்னா படப்படன்னு வெடிக்கும். அது இல்லாமல் கலர் வரும் இதில் சரிங்களா. அதனால் இது வந்து ஜீபும்பா பாக்ஸ் வந்து கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுத்து ரொம்ப டயர்டாகிடுச்சு, ரொம்ப டயர்ட். என்ன பண்ணலாம் அப்படின்னா, கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கலாம், ரொம்ப தாகமாக இருக்குது. யாரோ ஒரு நல்ல மனசை எனக்காக ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வச்சுருக்கேன், இதையாவது உடச்சி குடிக்கலாம். அடடா, இதுவும் கூல்ட்ரிங்க்ஸ் கிடையாதுங்க, இதுவும் உங்களுக்கு தான். எனக்குன்னு இதில் எதுவுமே கிடையாதாட்டிருக்கு. கூல்ட்ரிங்க்ஸ் டின் பியர் சரிங்களா. ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் பற்ற வைக்கலாம். ஃபவுண்டைன் மாதிரி ரொம்ப ஹைட்டுக்கு வரும். ஹைட்டு மட்டும் இல்லாமல் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு நைட்டில் சரிங்களா. அது என்னாட்டமே நீங்களும் டயர்டாக இருக்கீங்க வீடியோ பார்த்து அப்படின்னா இது வேணுன்னா குடிங்க சரிங்களா. இது உங்களுக்கு வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வெளியூரில் தயாரிக்கிறது, நாட்டு வெடி நம்ம கடையில் தயாரிக்கிறது. நாட்டு வெடி சரடு சரிங்களா. பக்கா சவுண்டு வரும். அணுகுண்டு வெடித்தா எந்த அளவுக்கு சவுண்ட் இருக்கும் அந்தளவுக்கு இது வந்து சவுண்ட் இருக்கக்கூடியது. நாட்டு வெடிக்குன்னு தனி பவரே இருக்குது. அதனால் நாட்டு வெடி பாக்கெட்டு உங்களுக்கு 2 கிடச்சிரும். அது இல்லாமல் லட்சுமி வந்து பார்த்துருப்பீங்க சரிங்களா. லட்சுமி, அதனால் லட்சுமியில் நாட்டு வெடி லட்சுமி சரிங்களா. இது உங்களுக்கு கிடைக்கும். இது 2 பாக்கெட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஸ்கை ஷாட்டு. இது வந்து உங்களுக்கு 3 பாக்ஸ் கிடைக்கும் சரிங்களா. ஒன்று உள்ளே கிடக்குது, அது நான் எடுக்கணும், கடைசியாக எடுத்து காட்டுறேன். 3 பாக்ஸ் இருக்கும் இந்த ஸ்கை ஷாட்டு. நல்லாயிருக்கும், கலராக இருக்கும். அது இல்லாமல் நைட்டில் வெடிக்கக்கூடியது. 3 பீஸு கிஃப்ட் பாக்ஸில் யாரும் 3 பீஸ் தர மாட்டோம், நாம் தருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாருமே எதிர்பார்க்காத ஒன்று, ஜாகுவாரில் இருக்கக்கூடியது சார்லி சாம்பியன் சரிங்களா. செம்ம பிராண்டு சார்லி சாம்பியன். ஜாகுவார்னாவே தெரிஞ்சிருக்கும், இவங்க பிராண்டு தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டான பிராண்டு சரிங்களா. இது என்ன அப்படின்னு பார்த்தோன்னே உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சா? இதை படித்தவங்களுக்கு தெரியும் இது என்ன அப்படின்னு. சக்கரா சரிங்களா. என்ன சக்கரம் அப்படின்னு கேட்குறீங்களா? கையில் சுற்றக்கூடிய சக்கரம். இதில் ஒரு கம்பி இருக்கோ, அது இல்லாமல் சக்கரம் இருக்கும். கம்பி நீங்கள் வச்சுட்டு சக்கரத்தை வச்சுட்டு நீங்கள் பக்கத்தால் இப்படியே வச்சுக்கலாம், அது பாட்டுக்கு சுற்றிக்கிட்டு இருக்கும். கையிலேயே சங்கு சக்கரை சுற்றணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது ரொம்ப ரேட் அதிகம். வெளியெலாம் இது 300 ரூபாய்க்கு கிட்ட போயிட்டுருக்கு. ஆனால் கிஃப்ட் பாக்ஸில் நம்ம கொடுக்குறோம். எல்லாம் நம்ம கஸ்டமர் ரெகுலராக நம்மக்கிட்ட வரணுங்கிறதுக்காக தான் பண்ணுறோம். இந்த ஒயர் சக்கரான்னு சொல்லுவாங்க, இதுவும் உங்களுக்கு வந்து கிடச்சிரும். சூப்பரான பிராண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டேன் வெடியெல்லாம் பார்த்தாச்சு. கொள்ளு பட்டாசு சரிங்களா. துப்பாக்கி பார்த்துட்டோம், கொள்ளு பட்டாசு இருந்தால் தானே வெடிக்க முடியும். அதனால் கொள்ளு பட்டாசு உங்களுக்கு கிடச்சிரும், ஒரு பாக்கெட் அப்படியே. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மெகா சைஸ் அணுகுண்டு. மெகா சைஸ் அணுகுண்டு என் கை சைஸுக்கு இருக்குது கிட்டத்தட்ட. இதோட சைஸை பாருங்கள், கம்ப்யூட்டர் தெரியக்கூடிய மெகா சைஸ் அணுகுண்டு. டிஜிட்டல் பாம்புன்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் கொண்டுட்டு போய் தண்ணிக்குள்ளே பற்ற வச்சு தண்ணிக்குள்ளேயே போட்டுடலாம். இந்த பாம்பு அமையாது. இந்த பாம்பை பற்ற வச்சா இது அமையவே அமையாது. அதனால் அமைச்சர்லாம் போய் காலெல்லாம் வச்சு மிதிச்சிடாதீங்க, மிதிக்க முடியாது. இதை பற்ற வச்சு நீங்கள் தண்ணிக்குள்ளே போட்டாலுமே வெடிக்கும், தண்ணிக்குள்ளே முழுக்கி விட்டிங்கனாலுமே வெடிக்கும். சூப்பராக இருக்கும் டிஜிட்டல் பாம்பு. நிறைய பேர் இதெல்லாம் கேட்டுட்ருக்காங்க. இதை நம்ம கிஃப்ட் பாக்ஸ்லேயே கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபென்டா ப்ளாஸு சரிங்களா. இது வந்து அவுட்டு தான். இதில் வந்து உங்களுக்கு 5 கொடுத்துருக்கோம், 5 பீஸ் கொடுத்துருக்கோம். ஃபென்டா ப்ளாஸில் 5 கலர் வந்து கொடுத்துருக்கோம். அது என்னென்னு பார்த்துடலாம். இப்போ ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடிய பென்டா ப்ளாஸு, ரெட்டு ஆரஞ்சு. ஒயிட் கலர் கிராக்லிங் இருக்கக்கூடிய பென்டா ப்ளாஸ், க்ரீன் கலரில் வரக்கூடிய பென்டா ப்ளாஸ், எல்லோ கலர் மட்டும் வரக்கூடிய பென்டா ப்ளாஸ்,
க்ரீனு ஒயிட்டு வரக்கூடிய பெண்டா பிளாஸ் கிட்டத்தட்ட 5 பீஸ் பெண்டா பிளாஸு 5 பீஸு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்று காட்டினேன் பார்த்தீங்களா ஃபவுண்டைன் ஜெல்லி பீஸ் 5 வந்துச்சு பார்த்தீங்களா, அது எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதே அளவுக்கு இதை பிடிக்கும். ஏன்னா இது வந்து அவுட்டு, மெகா சைஸ் அவுட்டு, மேலே போய் வெடிக்கக்கூடியது. இதில் 5 பீஸெல்லாம் வந்து கிஃப்ட் பாக்ஸில் யாரும் கொடுக்க மாட்டாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக நாம் வந்து கொடுக்குறோம். சரிங்களா, நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ பீஸ் நான் காட்டியிருக்கேன்னு. இன்னும் நிறைய ஐட்டம் இருக்குது, எல்லாமே பார்த்துடலாம் இந்த வீடியோவிலேயே. ஸ்மால் சைஸ் சக்கரம், சரிங்களா, பெரிய சைஸ் வச்சாச்சு, ஸ்பெஷலும் வச்சாச்சு. அப்படின்னா ஸ்மால் சைஸ் வைக்கணும், அதனால் டோரா படம் போட்டிருக்கக்கூடிய சக்கரம். இது ஒரு பாக்ஸ் உங்களுக்கு கிடச்சிரும். நம்ம இந்த இடத்துக்கு எப்படி வந்தோம் அப்படின்னா ராக்கெட்டில் தான் வந்தோம். சரிங்களா, ராக்கெட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப டபுள் சைஸ் ராக்கெட்டு. பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு ஒரு கமெண்ட். இதை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிற வீடியோ 8G பட்டாசுங்கிற இந்த சேனலில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். இதை வந்து கரெக்டாக நீங்கள் வச்சு பறக்க விட்டீங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும். மேலே போயிட்டு கலர் மாறுங்க. இது வந்து ரெட்டு க்ரீனு 2 கலர் மாறும், பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் வந்து இது கொடுத்துருக்காங்க. ஒரிஜினல் ராக்கெட் எப்படி போகுமோ அதேமாரி இருக்கும். சரிங்களா, இது வந்து ராக்கெட்டில் டிஃப்ரெண்ட்டான ராக்கெட்டு, புது மாடல். இது 2 பீஸ் உங்களுக்கு கிடச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் தெரிஞ்ச குருவிவெடி பெரிய சைஸு 2 பாக்கெட். சரிங்களா, இந்த குருவிவெடி உங்களுக்கு கிடச்சிரும். கிட்டத்தட்ட நம்ம எல்லாமே 2 பாக்கெட் 3 பாக்கெட் அந்த மாதிரி ஆகிட்டலாம் நிறையா கொடுத்துருக்கோம். சரிங்களா, சோட்டா ஃபேன்சி 1 பாக்ஸு, 2 பாக்ஸு, 3 பாக்ஸ் சோட்டா ஃபேன்சி. சரிங்களா, சோட்டா ஃபேன்சி அவுட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு க்ரீனு ஒயிட்டு தான். சரிங்களா, பாக்ஸ் தான் ரெட் கலரில் இருக்கும், க்ரீன் கலராக வரும். சரிங்களா, 3 சோட்டா ஃபேன்சி உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் சின்ன சைஸு சரம் 30 வெடி சரம் லயனு 2 பாக்கெட், லைனில் 2 பாக்கெட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்து பார்த்திங்கன்னா ரிங் கேப்ஸு பப்ஜி துப்பாக்கி பார்த்தீங்களா, பப்ஜி துப்பாக்கிக்கு வந்து இந்த ரிங் கேப்ஸ் போடலாம் தான் வெடிக்க முடியும். கிட்டத்தட்ட 2 பாக்கெட் உங்களுக்கு கிடச்சிரும். ரிங் கேப்ஸ் 2 பாக்கெட் இருக்கக்கூடியது. ஒரு பாக்கெட்டில் கிட்டத்தட்ட 81 குண்டு இருக்கும். சரிங்களா, அப்படின்னா 2 பாக்கெட் நீங்களே கணக்கு போட்டுங்க எவ்வளோ குண்டு இருக்குன்னு. 2 கன்று இருக்குது, அதனால் 2 பாக்கெட் உங்களுக்கு. சரிங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மத்தாப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லா குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு பேரண்ட்டுக்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரிங்களா, ஆனால் அந்த மத்தாப்பில் வந்து மத்தாப்போட பெட்டராக ஏதாவது கொடுக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா மேட்ச் பாக்ஸ் தீப்பெட்டி தான். எல்லோ கலர் வரக்கூடியது மத்தாப்போட சூப்பராக இருக்கும், உண்மையிலேயே ஸ்டாரோட நல்லாயிருக்கும். ப்ளூ கலரில் வரக்கூடியது பெரிய சைஸுங்க. நீங்கள் மத்தாப்பு யூஸ் பண்ணுறதோட பெரிய சைஸ் வரும் இது. அது இல்லாமல் ஒய்லட் கலர்லலாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு குச்சி பார்த்துருப்பீங்களான்னு எனக்கு தெரில. ஒய்லட் கலர் கிட்டத்தட்ட 3 கலரில் இருக்கக்கூடியது, பக்கா கலரு. சரிங்களா, இந்த கலரில் கம்பி மத்தாப்புலாம் கிடையாது. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தீப்பெட்டி வந்து கொடுத்துருக்கோம், பெரிய சைஸ் மேட்ச் பாக்ஸு. சரிங்களா, இது வந்து உங்களுக்கு கிடச்சிரும். 3 இருக்கும் பீஸு, ரொம்ப சூப்பராக இருக்கும். இவ்வளோ தூரம் பார்த்தோம், ஜாங்கிரி விட்டுவிடும், ஸ்மால் சைஸ் ஜாங்கிரி. சரிங்களா, இதுவும் நல்லா தான் இருக்கும். இது சில்வரில் இருக்கக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து அதுக்கப்புறமேட்டுக்கு அவுட்டுக்கு மாரி வரும். சரிங்களா, இவ்வளோ நேரம் பார்த்தோம். சின்ன சைஸில் இருக்கக்கூடிய மத்தாப்பை நம்ம பார்க்கவே இல்லை. ஸ்மால் சைஸ் மத்தாப்பு 7 cm இருக்கும். சரிங்களா, க்ரீன் கலர் சூப்பராக இருக்கும். பாம்பில் பெரிய சைஸ் பார்த்துட்டோம், ஹைட்ரஜன் பாம்பு. சரிங்களா, சூப்பர்மேன் போட்டிருக்கக்கூடிய ஹைட்ரஜன் பாம்பு, க்ரீன் கலரு, ரொம்ப பக்கா சவுண்டு வரும். பார்க்க சின்னசாக இருந்தாலும் கட்டுக்கு சிரிச்சா இருந்தாலும் காரம் குறையாதுங்கிற மாதிரி செம்ம சவுண்டு வரும். மேலுமே வச்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எக்கச்சக்கமான பொருள் பார்த்தாச்சு. 100 ஐட்டம் பார்த்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஆனாலும் நம்ம இன்னும் முடிக்கலை. சரிங்களா, அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணுறாதீங்க. இன்னமேட்டு தான் மெயின் ஐட்டம் வந்து ஒரு 2-3 வச்சுருக்கேன், அவ்வளோதான். வீடியோ முடிய போகுது. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு பார்த்துட்டீங்க, இன்னொரு கொஞ்சம் நேரம் பாருங்கள். மென்தோ கூழு, இந்த பொண்ணை பார்த்தோன்னே யார் மாரி இருக்குது, மென்தோ கூழு. சரிங்களா, இவ்வளோ நேரம் வந்து வீடியோ பார்த்து டயர்டாக இருப்பீங்க, அதனால் மென்தோ கூழு போட்டு கொஞ்சம் கூலாகுங்க. சரிங்களா, இதுவும் அவுட்டு தான், ஃபவுண்டைன் தான், சவுண்டு நல்லா வரும், டைமிங் அதிகமாக எடுக்கும், கலர் எல்லா கலரும் கலந்தது. இது ஒரு பீஸ் வந்துடும் உங்களுக்கு வந்துடும். இதில் எப்படி மென்தாக்குழு பனி போட்டிருக்காங்களோ அதுமாரி பனி போயிற மாதிரி தான் இருக்கும். சரி, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஊரே உங்களை திரும்பி பார்க்குற மாதிரி ராக்கெட் வந்து பார்த்துட்டோம், சைரன் ராக்கெட் பார்த்துட்டோம். சைரனை மண்ணில் வச்சா எப்படி இருக்கும், அதனால் மண்ணில் வைக்கிறதுக்காக ஒரு சைரன் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா, ஒரு பீஸ் தான் இருக்கும், ஒரு பீஸ் கொண்ட சைரன். சரிங்களா, இந்த சைரன் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பாக்ஸ் நீங்கள் வாங்குறதோட ஒரு பீஸ் தனியாக வாங்கினீங்கன்னா 200 ரூபா வருதுங்க. இந்த சைரன் அவ்வளோ டைமிங் எடுக்கும். சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சவுண்டு இங்கே சவுண்டு வச்சிங்கன்னா போதும். இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா இந்த சவுண்டு காதுலேயே வச்சாலும் இந்த மாதிரி உங்களை யாராவது டிஸ்டர்ப் பண்ணாங்களா இந்த மாதிரி சைரன் எடுத்துகிட்டு வீட்டுக்கு முன்னாடியே போட்டு சவுண்ட்.
ஓகேங்க, கிட்டத்தட்ட 93 ஐட்டம் வந்து பார்த்துருங்க இந்த வீடியோவில். 3 பக்கா ஐட்டம் பெரிய சைஸ் என்னென்னு பார்த்துருவோமா? ஃப்ளவர் பாட் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இதுதான் மெகா டீலக்ஸ். இதோட பெரிய ஃப்ளவர் பாட்டெலாம் கிடையாது சரிங்களா. ஒரிஜினலாக ஃப்ளவர் பாட்டு இதுதான் பெருசு. நம்மளோட ஃபேமிலி பேக்கில் இந்த ஃப்ளவர் பாட்டு வந்துடுது இருக்கிறதுலே பெரிய சைஸ் இது மட்டும்தான், லாஸ்ட்டு சைஸு. இது உங்களுக்கு கிடச்சிரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மார்வலில் இருக்கக்கூடிய அவுட்டு, கிராக்லிங்கில் வரக்கூடிய அவுட்டு 12 அவுட்டு சரிங்களா. 12 மேலே போய் 12 மொத்தமாக வெடிக்கக்கூடிய அவுட்டு. இதுவுமே உங்களுக்கு நம்மளோட ஃபேமிலி பேக்கில் கிடைக்குதுங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? 5000 ரூபாய்க்கு வாங்க போகிறீங்க, 5000 பொருள் இருக்க போது. இதுக்கு மேலே இன்னும் கம்மி ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கே கிடைக்கும்? சிவகாசியில் எந்த ஊர்லையுமே கிடைக்காது. அடித்து சொல்கிறேன், சேலஞ்சாகவே நானே சொல்கிறேன் சரிங்களா. எந்த கடையில் வேணாலும் நான் இப்போ போட்டதை லிஸ்ட்டில் எழுதி வச்சு கொண்டு போய் காட்டுங்க, என்ன ரேட்டு கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். அது உங்கள் ஏரியாவில் வாங்குறீங்க அப்படின்னா நம்ம அளவுக்கு பெஸ்ட் ரேட்டு கொடுக்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது ஓகேங்களா. இது இல்லாமல் உங்களுக்கு ஃபைனல் டச்சு 99 பொருளை பார்த்தாச்சு. ஃபைனல் டச் கொடுக்கணும் இல்லைங்களா. எல்லோரும் அந்த காலத்துக்கே போயிடுவீங்க. பாப்பாய்ங்கிறது ஒன்றும் கிடையாது. பாப்பாயின்னு ஒன்று குழந்தைங்க நினச்சிக்காதீங்க. இது வந்து ஒரு கார்ட்டூனு, அந்த காலத்தில் ஃபேமஸாக ஓடக்கூடிய சூப்பரான கார்ட்டூனு இது தான். இதில் 5 சைடில் இருக்கக்கூடியது சரிங்களா. க்ரீனு, வயலட்டு, எல்லோ, அது லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ரெட்டில் ஒன்று வருது. கிட்டத்தட்ட ஃபவுண்டைன் 5 ஃபவுண்டைன் இருக்கும் சரிங்களா. 5 ஃபவுண்டைனு, அதாவது நிலப்பொருசுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதே தான் 5மே டிஃப்ரெண்ட் கலரு, எல்லா கலரும் கலந்த ஒரு இது சரிங்களா. இது ஒன்று மட்டுமே கிட்டத்தட்ட 400 ரூபா வருங்க. இந்த ஒரு பாக்ஸ் மட்டும் கிட்டத்தட்ட 400 ரூபா உங்கள் ஏரியாவில் வாங்கி பாருங்கள். ஆனால் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. 5 கலருமே 5 டிஃப்ரெண்ட் ஃப்ளவர் பாட்டு. நீங்கள் 5 பாக்ஸ் வாங்கினா தான் இதுமாரி வெடிக்கணும். ஒரே பாக்ஸில் உங்களுக்கு எல்லாம் கிடச்சிடும். இதுதான் 100வது ஐட்டம். முடிச்சிட்டோம். படாதீங்க, எல்லாத்தையும் முடிச்சாச்சு. கிட்டத்தட்ட 100 ஐட்டத்தை வந்து நம்ம பார்த்தாச்சு. இந்த ஒரு பாக்ஸில் 100 ஐட்டம் முடிச்சிட்டோம். என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. ஹோம் டெலிவரி நம்மக்கிட்ட இருக்குது. சிவகாசியிலே நம்ம மட்டும்தான் ஹோம் டெலிவரி கொடுக்குறோம். இந்த இப்போ நான் கொடுத்துருக்குற இந்த ஃபேமிலி பேக்கு ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான். ஏன்னா ஸ்டாக் முடிஞ்சிருச்சுன்னா எங்களால் கொடுக்க முடியாது. கிட்டத்தட்ட இங்கே இருக்கக்கூடிய 90% ஃபேக்ட்ரி மூடியாச்சு. ஏன்னா ஸ்டாக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்மக்கிட்ட தான் கடைசி ஸ்டாக் வந்து போயிட்டுருக்கு. மெகா ஃபேமிலி பேக்கு நீங்கள் ஆர்டர் இன்றைக்கி பண்ணிவிட்டு கடைசி 3 நாள் தீபாவளிக்கு இருக்கிற அன்றைக்கி வேணும்னு சொன்னால் போதும். 3 நாள் இருக்கிறப்போ உங்கள் வீட்டுக்கே வந்துடும். இதோட என்னங்க வேணும்? ஃபஸ்ட்டில் இப்பயே வந்துருச்சுன்னா எல்லாத்தையும் எடுத்து வெடிச்சிருவாங்க குழந்தைங்க. அந்த அளவுக்கு ஆர்வமாக இருப்பாங்க. மேலே கொடுத்துருக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு போய்ட்டு ஆர்டர் பண்ணிடுங்க. மெகா விஐபி எங்களுக்கு வேணுங்க, 5000 ரூபா பாக்ஸ் அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணி உங்கள் நேம்லாம் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் கடைசி 3 நாள் இருக்க உங்கள் வீட்டுக்கு டெலிவரி கொடுத்துருவாங்க சரிங்களா. சூப்பரான ஆஃபரில். லாஸ்ட்டாக ஒரு முக்கியமான விஷயம், ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தாங்க எங்களால் கொடுக்க முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட 1800 பாக்ஸுக்கு மேலே வந்து ஒரு 2-3 நாளிலே நாங்கள் ஓட்டியிருக்கோம் சரிங்களா. இப்போ லாஸ்ட்டு அந்த வீடியோ போகிறதுக்கு 2-3 நாளில் 1800 பாக்ஸ் வந்து கிஃப்ட் பாக்ஸ் மட்டுமே நம்மகிட்ட இருந்து சேல்ஸ் ஆகிருக்கு. அதனால் மெகா விஐபி இவ்வளோ பெரிய ஆஃபர் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். பார்க்குற யாருமே விட மாட்டாங்க. எங்களுக்கு 10 பாக்ஸ் கொடுங்க, 20 பாக்ஸ் கொடுங்கன்னு எல்லாருமே வாங்கிட்டு போயிடுவாங்க சரிங்களா. அது ஒரு பாக்ஸ் வேணால் கூட ஹோம் டெலிவரி நம்ம கொடுத்துட்டு இருக்குங்க. அதனால் ஒரு பாக்ஸ் வேணால் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். 10 பாக்ஸ் வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் பண்ணிங்க. அது மட்டும் தான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி விஐபி பாக்ஸ் க்ளோஸ் ஆயிடுச்சு, விஐபி பாக்ஸ் முடிஞ்சிருச்சு. மெகா விஐபி ஃபேமிலி பேக் இது 2 மட்டும் தான் இப்போதைக்கு நம்மகிட்ட ஸ்டாக்கே இருக்குது. அதனால் மேலே கொடுத்துருக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு போய்ட்டு மெசேஜ் அடித்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாவது டவுட் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எதை பண்ணினாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயம் 4 பேருக்கு போய் சேரட்டும். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 100% கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுங்க. ஏகப்பட்ட வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதிகமான ஓல்டு கேன்ஸ், ஓல்டு ரூபா நோட்டு எல்லாத்தையுமே விற்கவும் முடியும், வாங்கவும் முடியும். இதை பற்றி நான் எல்லா ரெகுலர் வீடியோஸும் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரியுற இந்த வீடியோவை நீங்கள் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவை கிளிக் பண்ணி அந்த வீடியோவுக்கு நேரடியாக நீங்கள் போய் பார்த்துக்கலாம். 2 வீடியோஸ் கொடுத்துருக்கேன். எந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அந்த வீடியோ போய் பார்த்துக்குங்க.